வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிஎன்சி ப்ரோக்ராம் சர்டிஃபிகேட்ஸ் தான். ஸோ முதல்ல இந்த பேஜ் வரைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அப்ளை லிங்க் கீழே இருக்க லிங்க்கை கிளிக் செஞ்சிங்கன்னா இந்த வெப்சைட் பேஜ் ஓப்பன் ஆகும் ஈஸியாக. ஸோ வந்தவுடனே நீங்கள் வந்து என்ன ஆப்ரேட்டரை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன்று ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா இது கீழே வந்துட்டே இருந்தீங்கன்னா கெட் என்ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த அக்கௌண்ட் வந்து நீங்கள் போய் ஃபஸ்ட்டு இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கோங்க, போன வீடியோவில் பார்த்த மாதிரி. ஸோ ஸ்டார்ட் கொடுத்துருங்க, ஸ்டார்ட் குவிஸ் கொடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் சிஎன்சி ப்ரோக்ராம், செகண்ட் ஒன் again and again can be used again and again, third one வந்து helicoidal, fourth one வந்து z axis, fifth one வந்து format dimensions. Okay, then sixth one வந்து high pressure, seventh one வந்து positional, eighth one வந்து electric servo motor, ninth one வந்து பார்த்திங்கன்னா B option uses a feedback loop, 10th one பார்த்திங்கன்னா shearing acting, 11th one பார்த்திங்கன்னா deep of cut option B, 12th one பார்த்திங்கன்னா length or revolution, length or revolution தான். ஸோ 13th one பார்த்திங்கன்னா welding, 14th one பார்த்திங்கன்னா photo electric switches, 15th பார்த்திங்கன்னா system bus. ஸோ முதல்ல நீங்கள் போய் லாகின் பண்ணிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 2 வீடியோக்கு முன்னாடி நாங்கள் லாகின் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா நாங்கள் எப்படி லாகின் பண்ணியிருக்கோம், எப்படி சைன்அப் பண்ணியிருக்கோங்கன்னு நான் சொல்லியிருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்திங்க, இன்னும் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வீடியோஸும் பாருங்கள். டேட்டா சயின்ஸ் போட்டிருக்கேன், எத்திக்கல் ஹேக்கிங் போட்டிருக்கேன், சிஎன்சி ஆப்ரேட்டரும் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டேக் அகெயின் கூட கொடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கீழே வந்து ஒரு டிக் மார்க் போடணும், அது மறக்காமல் போடுங்க. அப்போ தான் சர்டிஃபிகேட்குள்ளே போகிறப்போ உங்களுக்கு வந்து கெட் சர்டிஃபிகேட் அந்த 100% இப்போ சத்தம் வந்துச்சுன்னா அது வந்து மெயில் வந்ததுக்கான இது. ஸோ இப்போ பாருங்கள், சர்டிஃபிகேட் வந்தாச்சு. நீங்கள் இங்கே வந்து டவுன்லோட் கூட பண்ணிக்கலாம். இது வந்து ISO சர்டிஃபிகேட், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானது. ரெஸ்யூம் அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வேலைக்கு போகிறீங்க, ரெஸ்யூமில் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் ஆட் பண்ணிக்கலாம். தென் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிவிலையும் நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சிஎன்சி ஆப்ரேட்டர் குவிஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்ததுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சர்டிஃபிகேட் யாரெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.